பேக் டு தென் தமிழ் கேமிங். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் கேம் பிளே தான் பார்க்க போகிறோம். அதுவும் புதுசாக ஒரு மோடு ஃப்ரீ ஃபயரில் விட்டுருந்தாங்க. எனக்கு தெரில, நான் இவ்வளோ நாள் ஃப்ரீ ஃபயர் விளையாடலையா. கன்வே கிரன்ச்சுன்னு ஒன்று விட்டுருக்காங்க. அப்படின்னா என்னதுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். M249 எடுத்துக்கிட்டு சரி வாங்க நம்ம போய்ட்டு வச்சு செய்யலாம். சாரி கேஸ், ஒரு 2 வாரமாக வீடியோ வந்திருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போய்ட்டு வரது, டியூஷன் போகிறது, வந்தால் ஸ்கூலுக்கு போனால் டியூஷன் போனால் ரிப்பீட்டு, வந்தால் ஸ்கூலுக்கு போனால் டியூஷனுக்கு போனால் ரிப்பீட்டு, இதே நடந்துட்டுருக்கு எனக்கும். போடு எட்டு ஏங்க இந்த M49 எனக்கு செம்மங்க. இதை வச்சு நீ என்ன தான் பண்ணு, வேறு லெவலில் வச்சு சேகனா ஐயோ பின்னாடி டபுள் பேரல்லேருந்து அடிக்கிறான். சோழி முடிஞ்சிச்சு. வாடா மச்சி, MI2B இருக்கு பயம் என்றா MI2B இருக்கு. ஏங்க நான் கரெக்டாக டார்கெட் வச்சுருக்கும் போது அடிக்கிறாங்க. யோசிக்கல. நவுறா ஏங்க இந்த வண்டி வேறு அவனுங்களுக்கு கவர் கொடுத்துட்டுருக்கு. ஐயோ இந்த சைடு அதுக்குள்ளே வந்துட்டானுங்களா? அவ்வளோதான் நம்ம கதை. ஏங்க தங்க இருங்க, இங்கே தாங்க ஒருத்தன் போனான். அச்சோ முடிச்சு விட்டாயா. ஸோ எனக்கு இப்போ செம கடுப்பாக வருது. அவனுக்கு மட்டும் இங்கே வந்துடவே கூடாது கைஸ். எப்படியாச்சும் நம்ம ஜெயிச்சாகணும். ஏங்க இவங்க அசால்ட்டாக வந்துட்டானுங்க. 90s குறைஞ்சிட்டுக்கு பின்னாடி எத்தனை போகிறானுங்க நம்ம பசங்க. டே அவனுக்கு எப்பனே எவனாச்சும் போ. ஐயோ என்ன வேறு தலையில வச்சு அனுப்பிச்சி விட்டுட்டாங்களே. இப்போ எனக்கு என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல. எனக்கு இப்போ பைத்தியம் மாதிரி சுற்றிட்டுருக்கேன். வந்துட்டானுங்கன்னு நினைக்கிறேங்க. ஐயோ காலி, நம்ம காலி. ஆமாம் காலி. ஐயோ லைட்டாக பிஸியாக இருக்குங்க. உங்களை விடக்கூடாதியா. இன்னும் 48 செகண்டு. தாக்குபிடி அப்படியே போ பின்னாடி போ. ஐயோ இந்த சைட்லேருந்து ஒருத்தவரை அடிக்கிறாங்க. அச்சோ போயிட்டாங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சுதுங்க, டைம் முடிஞ்சுதுங்க. வந்துட்டாங்க செத்துட்டோங்க. டே பின்னாடி எடுத்துன்னு போடா. தயவு செய்து வண்டியை பின்னாடி எடுத்துன்னு போனா. வந்துட்டேன் போ பின்னாடி போடான்றல. டே அச்சீவ் பாயிண்ட் இன்னும் ஆவலடா, கொஞ்சோண்டு இருக்கு. இன்னும் எடுத்துட்டானுங்களா? இல்ல அப்பா எப்படியோ அவனுங்க எடுக்கலங்க. இன்னும் டைம் இருக்குங்க, எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது. நான் அதான் பார்த்துட்டு இருந்தேன். என்னடா இது ஒன்றுக்குங்காங்க. ஸ்மோக் பாம்பை போடுறான். மிஷின் இன்னும் முடியல. அதனால் வேற இருவரையும் பார்த்ததில்ல நான். எனக்கு தேவைப்பட்ட நேரம் அந்த பரதேசிய காணோம். அந்த வாட்டி ஞாபகம். இது செம்ம ஜாலியாக இருக்குங்க இந்த மேட்ச். எனக்கு ரொம்ப பிடிச்ச மேட்ச்னா இதுதான் சொல்லுவேன். ஏன்னா நல்லா இருக்குங்க இது. நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே நான் விளாண்டு பார்த்தேன். ஃபஸ்ட்டு எனக்கு என்னென்ன புரியல, என்னடா இப்படிலாம் இருக்கானுங்க அப்படின்னு நானும் நினச்சிட்ருப்பேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது. என் ஃப்ரெண்டு சொன்னான், டே இந்த மாதிரி விளாட்ணுண்டான்னு சொன்னான். பேச்சு அதுக்கு ஐயோ மேலே இருக்குது தப்பாக போச்சு. என்னம்மா அடிக்கிறானு. ஸ்மோக்கை போடு. பின்னாடி செத்துட்டான்டா. தீரா என்கிட்ட முஞ்சா வாடாதா. இவங்க ஒரு எட்டுங்க. அவனை ஓசிக்கல் மட்டும் எடுத்தீங்கன்னா செம வெறுப்பாயிருவேன். நீ வண்டி எடுத்துனுவா, நான் முன்னாடி போகிறேன். ஐயோ ஒரு எட்டு. அடா பாவி, ஓசிக்கல் எடுக்கிறானுங்க. அந்த 4 பேரை இது வரையும்
பார்த்ததில்ல. எங்கே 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 எங்கேயோ இருக்கானுங்களே. அட பாவி, என்னடா எல்லாத்தையும் ஓசிக்கில் எடுக்கிறேன். போடு பியூர் ரெட்டு. ஏங்க நம்மக்கிட்ட இந்த கேமில் ஒரே ஒரு குறைங்க, மெட்டிக்கிட் இல்லை. மெட்டிக்கிட் இருந்தால் தரமாக செஞ்சுருப்பேன். டே திரும்படா, வண்டியை திருப்படா பைத்தியம். ஐயோ டே இன்னும் கொஞ்சம்டா. இன்னும் 1 நிமிஷம் தான்டா இருக்கு. கடுப்பேத்தாத சீரியஸா. முன்னாடி எடுத்துருமோ, நான் வரேன். போடா பைத்தியம், இங்கே நின்று பார்த்துட்டு போடா. எங்கே எனிமி எங்கன்னு இருக்கான்னு மட்டும் அந்த ரீஸ்பான் பாயிண்டில் போய்ட்டு கரெக்டாக நின்று அவனுங்களை அடிக்கலாம். அப்போ தான் ஒரு தான் அப்படியே முடிச்சுட்டு அசால்ட்டாக போனாங்க. பாவி வாப்பா, ஸ்பானாய் தான்ப்பா நீ வந்தாகணும். ஸ்பானாய். ஐயோ அச்சோ அவனுங்க வந்துட்டானுங்க. நம்ம டீம் வந்துக்கிட்டே இருக்குது. இதோ வந்துடுச்சு, அவ்வளோதான். ஏய் இங்கே இருக்கன்னு எனக்கு என்னடா தெரியும்? ஏன் நான் அங்கே எவனுமே ஸ்பான் ஆகலையா? அப்போ கொஞ்சம் ஸ்பான் ஆகிட்டு அப்படியே உயிரோடு இருக்கானு. போங்க தம்பி, அப்படிக்கா எத்தனை பேர் வேணாலும் வாங்க, நம்மளுக்கு பயமே இல்லை. இதுவரை போடு, ஐஸ்கிரீம் வேலை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்கிட்ட போவாத, என்கிட்ட வா. முடிஞ்சா அவங்கிட்ட எதுக்குடா போகிற? என்கிட்ட வாடா ஒண்டிக்கு வந்து. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, வேறு மாதிரி போயா. சரி, அவள் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம தான் தமிழ் கேமிங் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் கைஸ், பாய்.